ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மீல் சமையல். இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் ப்ரெட்டு யூஸ் பண்ணி சிம்பிளாக எப்படி பண்ணலாம், என்னென்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது தேங்காய் பால். ஃபஸ்ட்டு தேங்காவை நல்லா கட் பண்ணி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும். மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பேஸ்ட்டாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்திங்கன்னா அது கூட இந்த தேங்காய் கூட 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வெள்ளை சர்க்கரை எனக்கு வேண்டாம் அப்படின்னா நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை எப்படி போடணுமோ போட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ப்ரெட்டை அதில் அப்படியே ப்ரெட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி 4 பக்கமும் டிப் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு மேலே கொஞ்சம் ஒரு 2 கரண்டி நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா நல்லா அது ஊறிடும். இது அப்படியே சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், வயிற்றுக்கும் நல்லது. தேங்காய் பால் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சிம்பிள் ஸ்நாக்ஸாக இருக்கும். அடுத்தது ப்ரெட்டை வச்சு இன்னொரு டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஆம்லேட், முட்டை யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். ஆம்லேட் ஸ்டைல் தான். இதில் எப்படி ப்ரெட்டு யூஸ் பண்ணலான்னு பாருங்கள். வெங்காயம் 2, தக்காளி 2, பச்சை மிளகாய் 1, கருவேப்பிலை, கொத்தமல்லி. பேன் வச்சுட்டேன். பேன் நல்லா ஹீட் ஆனோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் 2 கரண்டி யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டோம். முட்டையை அதே மாதிரி 3 முட்டையும் உடச்சி ஊற்றி அது தனியாக வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. வெங்காயம் போட்டேன், கூட சால்ட்டும் போட்டேன். கொஞ்சம் ப்ரௌனிஷாக மாறிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டுட்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கிட்டு இருக்கணும். ரொம்ப வதக்கணும்லாம் கிடையாது, சும்மா ஒன்றும் பாதிகமாக. ஏன்னா நம்ம ப்ரெட்டில் தானே அப்படியே வச்சு சாப்பிட போகிறோம். அதனால் ரொம்ப வதக்கணும்னா தக்காளி மட்டும் ஓரளவுக்கு வதங்கினா போதும். சில பேருக்கு டேஸ்ட் பிடிக்காது ரொம்ப வதக்கணும். சைட் பை சைடு நான் ஃபிஷ் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் மதியானம் லஞ்சுக்கு. அது க்ளீன் பண்ணி பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள் நல்லா எல்லாம் வெந்துருச்சு. முட்டையும் ஊற்றி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், உப்பு, இது எல்லாத்தையும் ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். 3 முட்டை இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ முட்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அடிச்சுக்கணும் முட்டையை. நல்லா அந்த எல்லோ மஞ்சள் கருன்னு சொல்லுவோம்ல, அதை நல்லா அடிச்சுட்டு மிக்ஸ் பண்ணி அந்த வெங்காயத்தோடய இது ஆம்லேட் மாதிரி ஊற்றிட்டேன். ஃபஸ்ட்டு நான் ஒரு ப்ளைன் ஆம்லேட் போட்டு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு அந்த ஆம்லேட் மாதிரி நம்ம ஊற்றிட்டு அது மேலே ப்ரெட்டு போட போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒன்றுமே இல்லை, இந்த ஆம்லேட் நம்ம எப்படி ஊற்றுவோமோ அதே சேம் ப்ரொசீஜர் தான். ஊற்றிட்டு அது கொஞ்சம் வேகிறதுக்கு முன்னாடியே பாருங்கள், ஒன்றும் பாதியமாக இருக்கும்போதே நம்ம ப்ரெட்டை வச்சிடணும். ப்ரெட்டை இப்படி திருப்பியும் போடலாம். நான் 1 சைடு மட்டும் போட்டு அதை அப்படியே மடித்து விட்டுட்டேன். தோசை மடிக்கிற மாதிரி மடித்து விட்டுட்டேன். அதே மாதிரி இன்னொரு ஆம்லேட்டும் அதே மாதிரியே ஊற்றி ப்ரெட்டும் ஊற்றி இப்போ நல்லா டிப்பாக இருக்குது பாருங்கள் ப்ரெட்டில். இப்போ அதே மாதிரியே தோசை. வீட்டில் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.